மிளகு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், இஞ்சி, இது எல்லாத்தையும் நுணுக்கிக்கலாம். இப்போ 3 கப் தண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி, மிளகு, சீரகம் நல்லா கொதிக்கட்டும். 3 கப் தண்ணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, அமர்த்திடுவோம். இப்போ இதை ஒரு 20 நிமிஷம் மூடி வச்சுருவோம். சூட்டோடு நம்ம லெமன் புளியக்கூடாது, ஆறட்டும் கொஞ்சம். இப்போ நம்ம ஆற வச்சுருக்க தண்ணியை வடிகட்டிடுவோம். இது ரொம்ப ஆறல, வெது வெதுன்னு இருக்குது. ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் லெமனை புழிஞ்சிங்கன்னா அந்த விட்டமின் சி எவாப்ரேட் ஆகிடும். அதனால் ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் நீங்கள் எலுமிச்சம்பழம் புளியக்கூடாது. அதே மாதிரி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் இதை குடிச்சிடணும். 1 மணி நேரம் வச்சுருந்து அப்புறம் குடிப்போம்னு நினச்சிங்கன்னா அப்பயும் விட்டமின் சி எவாப்ரேட் ஆகிடும். அந்த புளிப்பு சுவை இருக்காது. புளிப்பு சுவை இல்லைனாவே உங்களுக்கு தெரியும், விட்டமின் சி உங்களுக்கு கிடைக்காது. நல்ல பெரிய பழத்தில் அரை மூடி புழிஞ்சிட்டேன். இது இந்த மாதிரி சமயத்தில் ரொம்ப நல்ல ஒரு பானம். விட்டமின் சி எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். 2வது மிளகு சேர்த்துருக்கோம் இல்லையா, வறட்டு இருமலுக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போது குடிச்சிடணும்.